இவ சொல்லுவாம்மா எல்லாரும் என்னோட படிச்சவங்கலாம் போயிட்டாங்க, எனக்கு இன்னும் ஒரு ஜாபுமே கிடைக்கலண்ணே. இல்லைப்பா உனக்கு இதில் பொறுமை வேணும், பொறுமையாக இருந்தீங்கன்னா நீ கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவ உனக்கு அப்படின்னு சொன்னோம். நாங்கள் நல்லா மோட்டிவேட் பண்ணினா 6 மந்த்லேயே கிளியர் பண்ணிட்டா, அச்சீவ் பண்ணிட்டா. இப்போ 6 மந்த்ஸில் கிளியர் பண்ணதை விட 4 இயர்ஸ் 5 இயர்ஸ் படிக்கிறவங்களுக்கு அந்த பவர் என்டூரன்ஸும் நிறையவே இருக்கும். அவங்ககிட்டேருந்து நிறைய மோட்டிவேஷன் எடுத்து எல்லாரும் படிங்க, எல்லாராலையும் கிளியர் பண்ண முடியும். கன்சிஸ்டன்சி இஸ் த key. Work hard in silence and let the success be your noise. என் பேர் சுபாஷினி. நான் IBPS SO A4 போஸ்ட் கிளியர் பண்ணியிருக்கேன் யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியாவில்.